ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் சொல்லுங்கள் மாமி. வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, நம்மள நிறைய பேருக்கு டெய்லி ரசம் சாதம் சாப்பிட்ற பழக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதை ரசம் சாதமாக சாப்பிட்லன்னா கூட ரசத்தை சூப் மாதிரி குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா நிறைய பேர் இருப்பாள். இன்றைக்கி நம்ம பண்ண போது ஒரு ஹெல்த்தியான ரசம் தான். வாங்கோ, ஜிஞ்சர் ரசம் பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஈயச்சொம்பில் தான் ரசம் பண்ண போகிறேன். ஈயச்சொம்பில் ரசம் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் நான் ஃபஸ்ட்டு தக்காளியை நறுக்கி இதில் போட்டுண்டு, இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை நன்னா கரைச்சிட்டு இந்த தக்காளியோடு சேர்த்துட்டு நம்ம கையாலே இந்த தக்காளியை நன்னா மசிச்சிடலாம். தக்காளியோட ஜூஸ் இந்த புளி தண்ணியில் இறங்கினா தான் ரசத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால காரம் வராது, பட் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக நம்ம இதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு சாம்பார் பொடியோ இல்லைன்னா ரசப்பொடி நீங்கள் எதை யூஸ்வலாக யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துட்டு இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் நம்ம இஞ்சியை சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு 50 கிராம் இஞ்சி எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு அவ்வளோ இஞ்சி வேண்டாம் அப்படின்னு தோணிச்சுன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம் அளவை. இஞ்சியோட ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு ரஃப்பாக சாப் பண்ணி இதே மாதிரி இடித்து அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியில் சேர்த்துக்கணும். உங்கள்கிட்ட இடிக்கிறதுக்கு இதே மாதிரி இல்லை அப்படின்னா மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்றினா போதும். அதுக்கு மேலே இஞ்சியை நீங்கள் கிரைண்ட் பண்ண வேண்டாம். நம்ம இடித்து எடுத்துட்டுருக்க இஞ்சி கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, 1/2 டம்ளர் தண்ணி, இது எல்லாத்தையும் அந்த புளி தண்ணியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் ஏற்றிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பு தண்ணியை சேர்த்துடலாம். பருப்பு தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் பருப்போடியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடலாம். ஒரு 5 நிமிஷம் இது லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் நல்லா நுரைச்சி வரும். ரசம் கொதிக்க வேண்டாம், நுரைச்சி வந்தால் மட்டும் போதும். இந்த ரசம் நுரைச்சி வரத்துக்குள்ளே பக்கத்து அடுப்பில் ஒரு இலுப்பக்கரண்டியை போட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய்யை விடுங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு வெடித்ததுக்கப்புறம் பெருங்காயம், ஜீரகத்தை போட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த ரசமும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா நுரைச்சின்னு வந்திருக்கும். இந்த இப்போ தாளித்ததை இந்த ரசத்தில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. டேஸ்டியான ஹெல்த்தியான ஜிஞ்சர் ரசம் ரெடி. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.